हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அதிகாலையில பகவத்கீதை படிக்கிறதுக்காக லெவல் 2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு நம்ம 21 இருந்து பார்க்கணுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதா நான் பேசுறது? கேக்குறது மாதா. கேக்குறது 26ல இருந்து படிக்கணும். 26ல 26ஆ? ஆமா. ஓகே மாதாஜி. நேத்து 25 மட்டும் படிச்சிருக்கோம். நான் ஓகே அவளுக்கு மாதாஜி. மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருந்தேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. 26 27 வாசிக்கிறீங்களா? படிக்கட்டுமா? ஓகே. படிங்க படிங்க. अमेच त्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैवावनिपालं सङ्गैः भीष्मो द्रोणसूतपुत्रस्तथासौ सहास्मदीयैरपि योधमुख्यैः वक्त्राणि ते त्वरमाणा विशन्ति दंशाकरालानि भयानकानि केचिद्विलग्नदशनान्तरेषु सन्दृश्यन्ते चूर्णितैरुत्तमाङ्गैः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். தேங்க்யூ மாதாஜி. ஸோ தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். நம்ம பார்த்திருக்கோம் பகவத்கீதையில 5 விஷயங்கள் பார்க்கிறோம். ஜீவாத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும், இந்த பிரகிருதி, காலம், கர்மா. ஸோ இங்க பகவான் காலமாக இருக்கின்றார். எதிர்காலத்துல இதெல்லாம் நடக்க போகுது ஃபியூச்சர்ல இல்லையா? ஸோ அதனாலதான் இங்க அர்ஜுனன் அதை பார்க்கிறார். இங்க எல்லாருமே உங்களுடைய வாய்க்குள்ள போறதை என்னால பார்க்க முடிகின்றது. ஸோ இது பாரபட்சம் இல்லாம எல்லாருமே
இந்த துரோணா துரியோதனன் சைடுல இருக்கவங்களும் சரி, இவங்களுடைய வீரர்களுமே. நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். சோ இதையெல்லாம் என்னால பார்க்க முடியுது கிருஷ்ணா அப்படிங்கிறார். 28வது பதம் மாதாஜி. यदा नदीनां बहवोऽम्बुवेगाः समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तथा तवामि नरलोकवीर विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது எப்படி இருக்கான் பாக்குறதுக்கு? நதிகள் எல்லாம் எங்க வேகமா ஓடுது அப்படின்னாக்கா அந்த கடலை நோக்கி போறது இல்லையா? அது போல அத்துணை மாவீரர்களும் பகவானுடைய வாய்க்குள் நுழைகின்றார்கள். அது எப்படி இருக்குன்னா, அப்படியே அதுல இருந்து நெருப்பு ஜுவாலை வந்துன்னு இருக்கான். அது உள்ள எல்லாரும் எப்படி ஆறு வேகமாக கடலை நோக்கி ஓடுகின்றதோ அது போல இவங்க எல்லாம் பகவானுக்குள்ள வாய்க்குள்ள போறதை இவர் பார்க்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 29 மாதாஜி. यथा प्रदीप्तं ज्वलनं प्रतङ्गा विशन्ति नाशाय समुद्र समृद्वेगाः तथैव नाशाय विशन्ति लोकास्तवापि वक्त्राणि समृद्वेगाः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க இன்னொரு அனாலஜியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு ஓமையும். அது ஆறு, கடல் போல இங்க வந்து விட்டில் பூச்சி வந்து ஒரு நாள் தான் அதனுடைய இது அது என்ன பண்ணுது? நெருப்பை நோக்கி வேகமாக போய் அதுல போய் அழிந்து விடுகின்றது. அது போல எல்லா மக்களும் உங்களுடைய வாய்க்குள்ள வேகமாக நுழைவதை நான் காண முடிகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 30வது பதம். लेलीयते ग्रसमान समन्तात् लोकान् समग्रान् पदनैज्वलन्भिः तेजोभिरापूर्य जगत् समग्रं वासस्तवोग्राः प्रतपन्ति विष्णो. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க சொல்றார், விஷ்ணுவே கொழுந்து விட்டெறியக்கூடிய உமது வாய்களின் மூலமாக எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கி கொண்டிருக்கிறத என்னால பார்க்க முடிகிறது. உங்களோட தேஜஸ்னால அகிலம் முழுவதும் நிறைந்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் நீங்கள் வீற்றிருக்கின்றீர்கள். ஸோ உங்களுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த தேஜஸ் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா அந்த உலகம் முழுவதையும் நிறைத்து கொண்டு இருக்கு. எல்லா இடத்துல இருந்தும் எல்லாரும் என்ன பண்றாங்க? எல்லா திசைகள்ல இருந்தும் உங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. உங்களோட வாய்க்குள்ளதான் அவங்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ ரொம்ப உக்கிரமாகவும் பகவான் இங்க இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ போரோட எதிர்காலத்துல என்ன நடக்க போறதுன்றதான் நம்ம இங்க பார்த்திருக்கோம். 2 தரப்புல இருக்கக்கூடிய வீரர்களும் அழிக்கப்படுகின்றார்கள். அர்ஜுனன் வெற்றி வாகை சூட போகின்றான் என்பதை இது குறிக்கின்றது. 31 மாதாஜி. आख्याहिमेको भवानुग्ररूपो नमोऽस्तु तदेववर प्रसीद विज्ञातुम् इच्छामि भवन्तमाद्यं न हि प्रजानामि तव प्रवृत्तिम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ தேவர்களுடைய இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஸோ இங்க வந்து அர்ஜுனன் என்ன பண்றார்? பகவானுடைய விஸ்வரூபத்தை காட்டி அருளுங்கள்னு சொன்னார். ஆனா இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பயம் வருகின்றது. அதனால என்ன பண்றார்? இந்த ரூபம் எப்படி இருக்கா? ரொம்ப உக்கிரமா இருக்கு. அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா முன்னாடி. அத்தனை நெருப்பு வாயில இருந்து வந்துட்டு இருக்கு. எல்லாரும் அது உள்ள போறாங்க. அவருடைய உடம்பு வந்து அப்படியே தகிக்குது. அவ்வளவு ஒரு ஜுவாலையா இருக்கு. அதே சமயத்துல தேஜஸா இருக்கு. அதனால இதை என்னால புரிந்து கொள்ளவே முடியல. உங்களோட ரூபம் ரொம்ப உக்கிரமாகவும் இருக்கு. ஸோ எனக்கு உங்களுடைய வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். கொஞ்சம் எனக்கு கருணை காட்டுங்கள். நீங்களே ஆதி புருஷன்றது தெரிஞ்சிச்சு. ஏன்னா எல்லாமே உங்களுக்குள்ளதான் ஐக்கியம்ன்றதையும் நான் பார்க்க முடியுது. அதனால உங்களோட நோக்கம் என்னன்னு தெரியாம நான் வந்து ஆஹ் ஆஹ் தெரியாததுனால நான் அதை தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த இதை இப்படி காட்டி அருளுகின்றீர்களே, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத வந்து இங்க வந்து அர்ஜுனன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணனிடத்துல கேட்கிறார். 32வது श्री भगवान उवाच कालोऽस्मि लोकक्षय कृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनीकेषु योधाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பகவான் சொல்றார். என்னன்னு சொல்றார்? காலம் நான். 5 விஷயங்கள் படிக்கிறோம்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ காலமாக நானே இருக்கேன். ஸோ இதெல்லாம் எதிர்காலத்துல நடக்க போகின்றது. ஸோ உங்களை உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான். ஸோ பகவானே வந்து படைத்து பராமரித்து அதை அழிக்கவும் செய்கின்றார். அழிக்கிறதுனா என்ன? தனக்குள்ள வைத்திருக்கிறார்.
சோ எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். உங்கள தவிர 2 தரப்புல இருக்கக்கூடிய எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கமே நம்ம பார்த்தோம். பூமாதேவி என்ன பண்றாங்க? பிரம்மதேவர்கிட்ட போய் பிரார்த்தனை வைக்கிறாங்க. என்னால இந்த அசுர குணம் கொண்ட அரசர்களோட பாரத்தை தாங்க முடியலன்னு பூமாதேவி என்ன பண்றாங்க? பிரம்மதேவர்கிட்ட போய் பிரார்த்தனை வைக்கிறாங்க. இந்த முதல் அத்தியாயம்லாம் பார்த்தீங்கன்னா, எப்படி எதற்காக வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்றார் அப்படின்றதுக்கு உண்டான கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ பிரம்மதேவர் பகவான நோக்கி என்ன பண்றார்? ஆ பிரார்த்தனைகளை வைக்க மானசீகமாக அவருக்கு பகவான் காட்டிக் கொடுக்கிறார். நான் வந்து கிருஷ்ண அவதாரம் வரப்போகுது. அதுல எல்லா அசுரர்களும் இந்த அசுர குணம் கொண்ட அத்துணை அரசர்களும் வந்து அழிக்கப்படுவார்கள். அதன் மூலமாக பூமியோட பாரம் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு. ஸோ அததான் இங்க வந்து நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்குறோம். ஸோ 2 தரப்புல இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுமே வந்து இதுல வந்து அழிக்கப்பட போறாங்க. காலம் வந்து நானாக இருக்கேன். ஸோ இந்த பிக்சர் பார்த்தா நமக்கு தெரியும். அவர தவிர்த்து வேற எதையுமே நம்மளால அங்க பார்க்க முடியல. எல்லாம் வந்து அவருக்குள்ள ஐக்கியமாகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். ம். ஸோ இந்த அவதாரத்தோட நோக்கம் வந்து நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸோ பக்தர்களை காத்து தர்மத்தை அதர்மத்தை ஒழிக்கவும் பக்தர்களை காக்கிறதுக்கும் பகவான் யுகம் தோறும் தோன்றுகின்றார். ஸோ இங்க அசுரகுணம் கொண்ட அரசர்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. இல்லைன்னா அத்துணை அவையோர்கள் முன்னாடி திரௌபதிக்கு வந்து அந்த அஹ், அஹ், எவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா? சோ இந்த மாதிரியான சமூகம் இருக்கவே கூடாது. அதனால பகவான் இங்க சொல்றார், காலமாக நானே இருக்கேன். இந்த பூமி பாரத்தை இதன் மூலமாக குறைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பாண்டவர்களை தவிர மற்ற அனைவரும் வந்து பகவானாலேயே அழிக்கப்படுவார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ மரணத்தை தடுக்க முடியாது. இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால் ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகி விடுங்கள் அப்படின்னு இங்க பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக பிறப்புன்னு வந்துட்டா நம்ம இறப்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம். அதனால மரணத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ ஆனா அந்த மரணத்தை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில். நிறைய கலைகள் வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங்க சொல்லி கொடுத்துருக்கு. ஆனா நம்ம இஸ்கான்ல வந்து ஆர்ட் ஆஃப் டையிங், எப்படி நாம மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்றத தான் நம்ம பயிற்சி பண்றோம். எப்படி? எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருக்கவங்க இந்த பௌதீக உடல்ல இருந்தாலுமே அவங்க ரொம்ப ஆன்மீகமயமாயிடுறாங்க. எப்ப பகவானுடைய நாம உச்சாடனம் சொல்லிண்டே இருக்கமோ நம்மளுடைய கலங்கங்கள் போது உண்மையான ஞானத்தை பெறுகின்றோம். நான் இந்த உடல் அல்ல. உடல் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு நாட்டம் இருக்க மாட்டேங்குது. அப்ப இந்த பௌதீக உலோகத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நாம வந்து பற்றுட்டு இருக்கோம். அப்ப இந்த பௌதீக லோகத்திலேயே இந்த உடல்லயே இருந்தாலுமே கூட எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல அவருடைய பக்தி துண்டுல மூழ்கி இருக்கிறதுனால நாம இங்க வரக்கூடிய அந்த துன்பங்களுக்கு ஆட்கொள்ளப்படுவதே இல்லை. நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நிறைய பேரை பார்க்கிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணமாக இருக்காங்க அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து எப்பவும் ஆஹ் இந்த லோகத்திலேயே இருந்தாலுமே கூட ஆன்மீக உணர்வுல இருக்கிறதுனால, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால, இந்த பௌதீக கலங்கங்கள், துன்பங்கள் நம்மை தீண்டாது அப்படின்றத பார்க்கிறோம். 33வது பதம் வந்து ஹரே கிருஷ்ணா. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं समृद्धं मय्यैवैते निगता पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचीन्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிமித்த மாத்திரம். ஸோ நீ வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? நீ எழுந்து போரிட தயாராகு. உன்னோட எதிரிகளை வெல்லணும் நீ. புகழன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. இது ஆல்ரெடி பகவான் நிர்ணயித்தாச்சு. சோ என்னுடைய ஏற்பாட்டுல இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டார்கள். வரதானே போது எல்லாருக்கும். எனவே ஸ்வஸ்ய சாயே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. இதுல வந்து உன்னோட வேலை என்னது? ஒரு கருவி மட்டும்தான். நாமளும் வந்து என்ன நமக்கு கிடைச்சிருக்கோ அது பகவானுடைய கைங்கரியம், அவருடைய பிரசாதம்னு நம்ம அதை எடுத்துட்டு போனோம். உன்னுடைய எதிரிகளை வென்று பலமான அரசினை நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஸோ நாம் எல்லாருமே பகவானுடைய கையில வந்து ஒரு கருவி போல நமக்கு இந்த மனித வாழ்க்கை கொடுத்திருக்கிறது. நமக்கும் அவருக்கும் உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக பக்தர்களோட சங்கத்திலிருந்து ஆச்சாரியர்களுடைய கருணையின் மூலமாக நாம பக்தியை வந்து முன்னெடுத்து செல்லணும்னு பாக்குறோம். 34வது பதம் மாதாஜி. Yes, Mataji. द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यान् अपि योधवीरान् मया हन्तान् त्वं जगि मा व्यतिष्ठ युध्यस्व जेतासि रणे
सपत्नान् हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து அழிக்கப்படுறாங்கன்றத சொல்றார். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அவர்களை கொல்றதுனால நீ கவலைப்பட வேண்டாம். முதல்ல அவர் அதுதானே சொன்னார். நான் என்னுடைய ஆச்சாரர்களை கொல்றதா அப்படின்னு. பாவம், இன்பமின்மை, பாவம் அதெல்லாம் சொன்னார் இல்லையா, கருணை. சோ நீ யாரையும் இங்க கொல்லவே இல்லை. அவங்க ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டுட்டாங்க. நீ வெறுமனே ஒரு கருவியாக இருந்து போரிட்டால் மட்டும் போதும். உன்னுடைய எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய் அப்படிங்கிறார் இல்லையா. சோ இது அனைத்துமே பகவானுடைய ஏற்பாடு. நம்மளுடைய கடமையை மட்டும் நாம் செய்யணும். அதுல குழப்பமடைய வேண்டாம். சோ அவருடைய கருணையின் கீழே நாம கிடைச்ச கைங்கரியத்தை செய்யும் போது அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 35 மாதாஜி. ஹரே கிருஷ்ண. Yes, Mataji. Sanjay उवाच एतत् श्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमान किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगद्गदं भीत प्रणम्य हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதா. சோ திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளரிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுநடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு அங்க உண்மை முடியல. அவர் என்ன பண்றார், பயந்து போறார். எங்க பார்த்தாலும் பகவானுடைய மயமாகவே இருக்கு. கொஞ்சம் ரூபங்களும் கொடூரமாகவும் இருக்கு, தன்மையாகவும் இருக்கு. அதை பார்த்து அவர் என்ன பண்றார், பயத்தோட குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவர் கிருஷ்ணரோட பின்வருமாறு சொல்றார். இங்க வந்து ஒரு வியப்பில் ஆழ்ந்த பக்தனுடைய நிலையை தான் நம்ம இங்க பாக்குறோம். நடுக்கம், கூப்பிய கரங்களோட அவர் வணக்கம் செலுத்துகின்றார். அது எப்படி மீண்டும் மீண்டும், ஏன்னா எங்க பார்த்தாலும் அவர் மயமாகவே இருக்கு. அது மட்டுமல்லாம இந்த விஸ்வரூப தரிசனம் அவருக்கு பயத்தையும் கொடுக்கின்றது. அதன் விளைவாக அவருடைய குரல் தழுதழுக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இனி அவர் என்ன பண்ணுவார், பகவானுக்கு பிரார்த்தனைகளை வைக்க போறார். அதை நம்ம பார்க்கலாம். 36வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच ताने ऋषिकेश तव प्रकृत्य जगत्प्रहृष्य नित्य अनुरज्यते च रक्षंसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதா. இப்ப அவர் வந்து பிரார்த்தனைகளை வைக்க போறார். எப்படி வைக்கிறார், புலன்களின் அதிபதியே அப்படின்னு சொல்றார். ரிஷிகேஷா, எல்லா புலன்களையும் அதிபதி ரிஷிகேஷா, உமது திருநாமத்தை கேட்கறதுனால உலகம் ஆனந்தம் அடைகின்றது. நாம சங்கீர்த்தனம் மட்டுமே இந்த கலியுகத்தோட யுக தர்மம்னு கேள்விப்பட்டிருக்கோம். சோ அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானை பத்தி கேட்கிறோமோ, நாம ரூப குண லீலைகளை கேட்கிறோமோ, அதன் மூலமாக பகவான் மேல பற்று கொள்கின்றோம். சித்தர்கள்லாம் என்ன பண்றாங்க, மரியாதையோட உங்களை வணங்குகின்றார்கள். அசுரர்கள் என்ன பண்றாங்க, பயந்து போய் இங்கும் அங்கும் ஓடுகிறார்கள். இது எல்லாமே சிறப்பா நடக்கிறத என்னால உங்களை பார்க்கறது மூலமாக என்ன இதெல்லாம் உங்களுக்கு மேல நடக்கிறது என்னால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க ஒரு பக்கம் தேவர்களுக்கு வந்து நன்மை, அதாவது சித்தர்களுக்கு வந்து நன்மை அளிக்கிறதாகவும் அசுரர்களுக்கு வந்து பயம் கொடுக்கறதாகவும் வந்து இங்க பார்க்க முடிகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால சங்கீர்த்தன யஜ்ஞத்துல நம்ம கலந்து கொள்வதன் மூலமாக பகவான் மேல பற்றுதல் வருகின்றது. உண்மையான ஆனந்தத்தின் மேல நாம ஈர்ப்புடையவங்களாக இருக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். 37வது பதம் மாதாஜி. तस्माच्चतेन नमरेण महात्मन् गरीयसे ब्रह्मणोऽप्याधिकर्त्रे अनन्तदेवेश जगन्निवास तम् अक्षरं सत् असत् तत्परं यत् हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாத்மாவை, பிரம்மாவை விட சிறந்தவர். இன்னும் அவர் புகழ்றதுக்கு பண்ணிட்டே இருக்கார். பிரம்மாவை விட சிறந்தவர், அவரே ஆதி புருஷர் இல்லையா, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் ஏன் உங்களுக்கு மரியாதை கிடைந்த வழக்கங்களை செலுத்தக்கூடாது, சித்தர்கள்லாம் வணங்குறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா. சோ நீங்க தான் அனைத்தின் மூலம், அப்ப ஏன் அவங்க உங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடாது, கண்டிப்பா செலுத்துவாங்க. நீங்க வந்து எல்லையற்றவர், எங்கும் அனந்தமா இருக்கீங்க. தேவர்களோட தேவன் நீங்க, அகிலத்தோட அடைக்கலம். ஆமா, அவர்கிட்ட இருந்துதான் இந்த இது பிரபஞ்சமே படைக்கப்படுது, மீண்டும் அவ்வியக்தத்துக்குள்ள ஒடுங்கிக்கிடுது. அவங்க கிட்டயே வந்து ஒடுங்கி முடிகின்றதுன்னு பார்க்கலாம். அழிவற்றவர் பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். இதை நம்ம பிரம்ம சமயத்திலையும் பார்க்கிறோம். முதல் ஸ்லோகம்.
ईश्वर परम कृष्ण सच्चिदानंद विग्रह अनादिरादिर கோவிந்த சர்வ காரண காரணம். ஸோ நீங்களே எல்லா காரணத்திற்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஏன்னா அந்த ஜட தோற்றம் 3 விஷயங்களால மூழ்கடிக்கப்பட்டிருக்கு: சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஆனா இந்த ஜட தோற்றத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்க நிர்குணவாதியாக இருக்கீங்க, சுத்த சத்துவகுணத்துல இருக்கீங்க அப்படின்றது இங்க அர்ஜுனன் சொல்றார். 38வது பதம் மாதாஜி. माताजी तम आदिदेव पुरुष पुराण समस्त विश्वस्य परम निधानम वेतासि वेदं च परम च धाम त्वया ततः विश्वम अनंत रूप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க தான் ஆதி புருஷர், ஆதி தேவர், ரொம்பவும் பழமையானவர். முதல்ல நீங்க தானே வந்திருக்கீங்க, அப்ப நீங்க தான் பழமையான புராதனமானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தோட இறுதி அடைக்கலம். மீண்டும் எல்லாமே பகவானுக்குள்ள ஐக்கியமாகி விடுகின்றது. அதனால் நீங்க தான் இறுதி அடைக்கலம். அனைத்தையும் அறிந்தவர். எப்படி? அவரே இந்த புருஷ அவதாரத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சங்களை படைச்சு ஒன்னொன்னுத்துக்குள்ளாரையும் போய் அவர் என்ன பண்றார்? அசையும் அசையாத எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவியும் இருக்கின்றார். சோ அனைத்தையும் அறிந்தவர் அவர். நம்மளுடைய உடம்புல என்ன இருக்குன்ற விஷயத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியல முழுமையாக. ஆனா பகவான் ஒவ்வொருத்தரையும் பூரணமாக அறிந்தவர் அப்படின்னு பாக்குறோம். வேதங்களின் மூலமாக வேதைஷ்ட சர்வேர் அகம் வேத வேத்யோ, வேதங்களின் மூலமாக அறியப்பட வேண்டியவரும் பகவானே. பௌதீக குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உன்னதமான திவ்யமான அடைக்கலம். அதனாலதான் நிர்குணவாதி. அவருக்கு பாரபட்சம்ன்றதே கிடையாது. அசுரர்கள், தேவர்கள், அசுரர்கள் எல்லாமே ஒன்று. எல்லையற்ற ரூபம். பகவானுடைய ரூபத்தை இப்ப பாக்குறாரு இல்லையா? எங்கும் அவர் தான் இருக்காரு. ஆதியும் தெரியல, அவருக்கு அந்தமும் தெரியல. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர்கள். பரபிரமமாக எல்லா இடத்துலயும் நீங்க வியாபித்திருக்கீங்க அப்படின்றத சொல்றார். 39வது பதம் மாதாஜி. वायुर्यमो अग्निर्वरुण शशाङ्कः प्रजापति प्रपितामहश्च नमो नमस्ते सहस्रकृत्वः पुनश्च भूयो अपि नमो नमस्ते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சபூதங்களாவும் பகவானே இருக்கார். நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர் வாழியான பிரம்மாவும் நீரே. அவருக்குள்ளதுதான் அவர் வந்திருக்காருன்னா அப்ப இந்த பிரம்மாவும் பகவான் தானே. சோ இது எல்லாமே ஒரு போஸ்ட். எப்போ அதுக்கு தகுந்த ஆட்கள் இருக்காங்களோ அப்ப அவங்க பிரம்மன் நிலைக்கு உயர்த்தப்படுறாங்க. இல்லாத பட்சத்துல பகவானே நேரடியாக அந்த பதவியை ஏற்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே, பிரம்மாவோட தந்தையும் நீங்களே பிரம்மா. எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். சோ அவர் பயந்தது மட்டுமல்ல, பகவானை இங்க பிரார்த்திக்கிறார். 40வது பதம் மாதாஜி. Yes. नम पुरस्तात् अथ पृष्ठतस्थे नमोस्तुते सर्वत एव सर्व अनंत वीर्यामित विक्रमस्त्वं सर्वं समाप्नोषि ततोऽसि सर्वः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர் எல்லா இடத்துலயும் பகவானே பாக்குறதுனால அவர் சொல்றார், முன்னும் பின்னும் எல்லா திசைகள்ல இருந்து நான் உங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். நீங்க தான் எல்லையற்ற சக்தி. பகவான் சக்திமான், இருப்பதெல்லாம் அவருடைய சக்தி. அவரே சக்திமான். எல்லையற்ற வலிமையோட இறைவன் தாங்கள் தான். நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறதுனால நீங்க தான் எல்லாம். சர்வம் கிருஷ்ணமயம். உங்களை தவிர்த்து நம்மளால எதையும் யூகிக்க முடியல. 41, 42 மாதாஜி. Yes, Mataji. सकेति मत्वा प्रसभं यत्युक्तं हे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्छावः सार्थम् असत्कृतोऽसि विहारशय्यासन भोजनेषु एको तवाप्यच्युत तत्समक्षं तक्षामये त्वामहम् अप्रमेयम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு, இப்போ அவருக்கு பயம் வந்துச்சு இல்லையா? பகவானை எல்லா இடத்துலயும் பாக்குறார். நீங்க என்னோட நண்பன் நினைச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுடைய பெருமைகள் எல்லாம் புரியாம கிருஷ்ணா, யாதவா, நண்பனே எல்லாம் உங்களை நான் அகந்தையோடு அழைத்துள்ளேன். கர்வத்தோட உங்களை கூப்பிட்டிருக்கேன். அது எப்படின்னா, ஏதோ ஒரு பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செஞ்சது தப்பு, அதை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
பகவான் மூல முழுமுதற் கடவுள் மிகவும் உயர்ந்தவர். அப்ப அவர நான் எப்படி வழி நடத்தியிருக்கணும் இல்லையா? இப்ப நான் வந்து இத உணர்கின்றேன்னு சொல்லிட்டு என்ன மன்னிச்சுடுங்கன்னு சொல்றாரு. நான் சில சமயம் என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய நண்பர்கள் கூடவோ அல்லது உறவினர்கள் கூடவோ உங்கள வந்து கேளிக்கை பண்ணியிருக்கேன். அதனால நீங்க என்ன பண்ணணும், என்ன வந்து மன்னிக்க வேண்டும். ம். ஒரே படுக்கையில நம்ம படுத்திருந்திருக்கோம். உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்கள்ல தனியாவோ, இல்ல மத்தவங்க கூட சேர்ந்தோ அவமரியாதை செய்திருந்திருக்கலாம். அதனால அதெல்லாம் உங்கள எதுவுமே பண்ணாது. உங்கள கலங்கப்படுத்தவே முடியாது. நீங்கள் எப்படிப்பட்டவர்? அப்பழுக்கற்றவர் இல்லையா? ஆ கலங்கம் இல்லாதவர், இழிவடையாதவர். அதனால இந்த மாரி நான் செய்த தவறுகளுக்காக என்ன தயவு செய்து மன்னிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடத்துல பிரார்த்தனை வைக்கிறார். 43 மத்து. पितासि लोकस्य चराचरस्य समस्य पूज्यश्च गुरुर्गरीयान् न त्वम् असोऽस्यप्याधिकः कुतोऽन्यो लोकत्रयेऽप्य प्रतिम प्रभाव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே உங்கள நீங்க தான். அசைகின்ற, அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டுக்கு உரியவர்கள்ல முதன்மையானவர் யாரு அப்படின்னாக்கா நீங்க தான். எல்லாருக்கும் அந்த வழிபடுறதுக்கு வந்து யாரு வந்து வழி நடத்துறாங்க? ஆன்மீக குரு. அப்ப நீங்க தான் அந்த பரம ஆன்மீக குருவும் நீரே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பகவான் அம்சமாகவோ அல்லது அம்சத்தின் அம்சமாகவோ இருந்து எல்லாத்தையும் காக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவரே ஆன்மீக குருவாக வந்து எல்லாருக்கும் உற்ற வழியை காட்டி ஆன்மீகத்துல உயர்த்துகின்றார். உங்களுக்கு சமமாகவோ அல்லது உங்களை விட உயர்ந்தோ நம்ம யாரையுமே பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது அளவற்ற சக்தியோட இறைவனே இந்த உலகிலும் உங்களை விட சிறந்தவங்க யாருன்னா இருக்க முடியுமா என்ன? அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார்? பகவானிடத்துல பிரார்த்தனைகளை வைக்கிறார். 44வது பதம் மாதாஜி. तस्मात् प्रणम्य प्रणिधाय कायं प्रसादये त्वाम् अहम् ईशम् ईड्यम् पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रिय प्रयार्याहसि देव सोढुम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரம புருஷர் நீங்க. அதனால நான் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகின்றேன். எப்படி வந்து தந்தை தன்னுடைய மகனுடைய குற்றங்களையும், நண்பன் நண்பனுடைய குற்றங்களையும், கணவன் மனைவியோட குற்றங்களையும் பொறுத்துக்குவாங்க இல்லையா? அதுபோல என்னுடைய தவறுகள்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க வந்து பொறுத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார்? தன்னுடைய தவறுக்காக பகவானிடத்துல மன்னிப்பு கேட்கிறார். 45 மாதாஜி. अदृष्टपूर्वं ऋषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை யாருமே பார்த்ததில்ல. ஸோ அந்த விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா எனக்கு பயமாகவும் இருக்கு. என்னுடைய மனம் இன்னும் குழம்புகின்றது. இப்படிப்பட்ட உயர்ந்தவரா? இவரா நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்ட்டு குழம்பவும் செய்கின்றது. எனவே தேவாதி தேவா, தேவர்களுடைய இறைவன் நீங்க இல்லையா? அகிலத்தோட அடைக்கலம் நீங்க. அதனால என் மீது கருணை காட்டி உங்களோட தெய்வீக ரூபத்தை காட்டி அருளுங்கள். இப்ப அவர் என்ன கேட்பார் அப்படின்னா, இந்த விஸ்வரூபம் பார்க்கறதுக்கு பயமாவும் இருக்கு. இத யாரும் பார்த்ததில்ல. அதுல சந்தோஷம். ஆனாலும் கிருஷ்ணா, என்னுடைய பயத்தினால நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன் இப்ப அடுத்து, அவருடைய 4 கை ரூபத்தை காட்டி கடைசியில சொல்லுவார், நீங்க எப்பவும் போல என்னுடைய கிருஷ்ணராகவே வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்தனை வைப்பார். 46வது பதம் மாதாஜி. किरीटिनं गदिनं चक्रहस्तम् इच्छामि तां द्रष्टुम् अहं तथैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஸ்வரூபமே 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில மகுடத்தோடையும், கைகள்ல சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலரோட விளங்கக்கூடிய உங்களுடைய 4 கை ரூபத்தை உம்மை காண நான் விரும்புகின்றேன். அந்த ரூபத்தில் உங்களை காண்பதற்கு நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடத்துல அவர் பிரார்த்தனை வைக்க பகவான் அந்த ரூபத்தை காட்டி அருளப் போகின்றார். 47வது பதம் மாதாஜி. श्री भगवानुवाच मया प्रसन्नेन तवार्जुनेदं रूपं परं दर्शितम् आत्मयोगात् तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे त्वत् अन्येन न दृष्टपूर्वम्. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ண மாதேஷ். நம்ம பார்த்திருக்கோம்ல, பகவான் நம்ம எப்படி அவர்கிட்ட சரணாகதி பண்றோமோ, அது போல அவர் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவார்ன்னு பார்த்திருக்கோம். அது போல அவர் நமக்கும் நம்மையும் நடத்துறார் அப்படின்னு பார்த்திருக்கோம். ஸோ இங்க அர்ஜுனன் முதல்ல என்ன சொன்னார்? நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியுது. அத நான் பார்க்கணும். எனக்கு பார்க்கக்கூடிய தகுதி இருந்தா எனக்கு அதை காட்டி அருளுங்கள்ன்னு சொன்னார். சொன்ன உடனே விஸ்வரூபத்த காட்டினார். இப்ப திருப்பி இவர் என்ன சொல்றார்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்களோட 4 கை ரூபத்த பார்க்கணும்னு சொல்லி கேட்கிறார். சோ அதுக்கும் பகவான் ஒத்துக்கிறார். பகவான் பக்தவச்சலன். பக்தர்கள மகிழ்விக்கிறதுக்காக அவர் என்னென்ன லீலைகள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் செய்யறாருன்றதை நம்ம பார்க்கலாம். சாத்தியம் இல்லாததை எல்லாம் சாத்தியப்படுத்துவது பகவான் பக்தனை மகிழ்விப்பதற்காக. இத்தனை அவதாரங்கள் எடுத்து எதற்காக அவர் யுகந்தோறும் வருகின்றார்? அவர் அங்கிருந்து, ஏன்னா எல்லாமே அவருக்குள்ளதானே அடக்கம். அங்கிருந்தே எல்லாத்தையுமே செய்யலாமே. அவர் ஏன் இறங்கி வருகின்றார்னா, தானே சுயமாக அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கும், தன்னுடைய பக்தர்களை மகிழ்ச்சியில ஆட்படுத்துவதற்குமே பகவான் யுகம் தோறும் வருகின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இங்க எனது அன்பு அர்ஜுனா, என்னுடைய அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். என்னுடைய அந்தரங்க சக்தி, பகவானுக்கு 3 விதமான சக்தி இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்தரங்க சக்தி, யோகமாயா, தடஸ்த சக்தி, ஜீவாத்மாவெல்லாம் அதுல இருந்து தான் வராங்க. அடுத்து 3வதாக இருக்கிறது பகிரங்க சக்தி, அது தாழ்ந்த சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இங்க பகவான் வந்து சொல்றார், இந்த அந்தரங்க சக்தி மூலமாக என்னோட விஸ்வரூபத்தை உனக்கு காட்டி கொடுத்தேன். எல்லையற்றதும் மிகவும் பிரகாசமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன்னாடி உன்னை தவிர வேற யாருமே பார்த்ததில்ல. பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நீ வந்து பொறாமையற்றவன், நண்பன், பக்தன். அதனால நான் வந்து உனக்கு இந்த ரூபத்தை காட்டி கொடுக்கின்றேன். பக்தர்கள் நிஜமாவே விஸ்வரூப தரிசனம் எடுக்கணும்னு அவங்க விரும்புவதே கிடையாது. ஸ்ரீ கிருஷ்ண ரூபத்திலேயே அவங்க வந்து மகிழ்ச்சி அடைறாங்க. 48வது பதம் மாதிரி. न वेदयज्ञात्ययनैर्न दानैर्न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूपं शक्यहं नृलोके द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीर. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குரு வம்சங்கள்ல சிறந்தவன் நீ. அதனால இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன்னாடி யாரும் கண்டது கிடையாது. வேதங்களை படிப்பதனாலயோ, யாகங்களை செய்யறதுனாலயோ, தான தர்மங்களை செய்யறதுனாலயோ, கடும் தவங்கள் செய்யறதுனாலயோ இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது எந்த லோகத்துல, இந்த ஜடலோகத்துல பாக்குறது இயலாத ஒன்று அப்படிங்கிறார் பகவான். அப்படி இருந்தும் எப்படி இந்த ஜடலோகத்துல அர்ஜுனனுக்கு காட்டி கொடுத்தாருன்னா, முதலே சொல்லிட்டார், நீ என்னுடைய நண்பன், பக்தன், பொறாமையற்றவன்றதுனால நான் உனக்கு இந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினேன் அப்படிங்கிறார். 49வது பதம் மாதாஜி. माते व्यतामाच विमूढभावो दृष्ट्वा रूपं घोरम् ममेदं व्यपेतभिप्रीतमनः पुनस्त्वं तदेव मे रूपम् इदं प्रपश्य. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த கோரமான ரூபத்தை கண்டு நீ பயந்துட்ட, அதனால குழப்பமும் அடைந்து விட்டாய். நான் உனக்கு காட்டியறல, போதும், முடிவு பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என் பக்தனே எல்லா குழப்பங்கள்ல இருந்து நீ விடுபடுவாயாக. அமைதியான மனசோட நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். விஸ்வரூபம் கேட்டியா, அதை காட்டி கொடுக்குறேன். அடுத்து நாராயண ரூபத்தை கேட்கிறேன், அதையும் காட்டி கொடுத்துறேன். எவ்வளவு ஒரு கருணையோட இருக்கார் பகவான் அப்படின்றத நாம இங்க பாக்குறோம். 50வது பதம் மாதாஜி. சஞ்சய் உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா स्वकं रूपं दर्श्यमास भूयः आश्वासयामास च भीतमेनं भूत्वा पुनः सौम्यवपुर्महात्मा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரர் சஞ்சயனிடம் கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கை ரூபங்களை, அதாவது தன்னுடைய சுயரூபத்தை இறுதியில், அவருடைய சுயரூபமான இறுதியில் 2 கரங்களோடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். இப்ப திருதராஷ்டிரர் கிட்ட சஞ்சயன் சொல்றார், இப்படி பகவான் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்றார்? அர்ஜுனன் கேட்டது போல 4 கை ரூபத்தை காட்டி அருளுகின்றார். அதற்கு அப்புறமா தன்னுடைய சுயரூபம், இப்ப ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்துல என்ன ரூபத்துல இருக்காரோ அந்த சுயரூபத்தை இறுதியில் 2 கைகளுடன் காட்டி அருளுகின்றார். இப்படியாக பயமுற்று கிடந்த அர்ஜுனனை அவர் உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 51வது ஸ்லோகம் மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं
तव सौम्यं जनार्दन इदानीम् अस्मि संवृतः सचेता प्रकृतिं गतः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போல தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு என்னுடைய மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் என்னுடைய சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அப்பா, உங்களை இந்த ரூபத்துல பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய மனம் அமைதியாச்சு. சோ இந்த சுய இயல்பினை மீண்டும் அடைந்து விட்டேன் நான், என்னுடைய சுய இயல்பினை அப்படிங்கறத சொல்றார். 52வது பதம் மாதாஜி. Yes, Mataji. श्रीभगवानुवाच सुदूरदर्शम् इदं रूपं दृष्टवान् असि यन्मम देवाख्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாராயண ரூபம் மட்டுமல்லப்பா, கிருஷ்ண ரூபமும் ரொம்ப அரிதானது. இது எனது அன்பு அர்ஜுனா, இப்ப நீ பார்க்கக்கூடிய இந்த ரூபம் இருக்கு இல்லையா, இதுவும் மிகவும் அரிதானது. பிரியமான இந்த ரூபத்தை தரிசிக்கிறதுக்காக தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றார்கள். நம்ம பாக்குறோம். நான் இதுல விருந்தாவனத்துல ராசலீலை நடந்த இடத்துல சிவபெருமானும் அந்த இதை அனுபவிக்கணும், பகவான் அந்த ரூபத்துல பாக்கணும்னு நினைச்சு அங்க பெண் வேடமிட்டு வருகின்றார். ஆனாலும் வாயிற்காப்பாளர்களால அந்த கோபியால அவர் நிறுத்தப்படுறார் அப்படின்னு பாக்குறோம். சோ தேவர்களுக்கு கூட இந்த ரூபத்தை தரிசிக்கிறது அவ்வளவு எளிதானது கிடையாது அர்ஜுனா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஆனா அப்படி தேவர்களுக்கெல்லாம் சாத்தியப்படாதத ஒரு பக்தனுக்காக பகவான் நடத்தி கொடுக்கின்றார். 53வது பதம் மாதாஜி. Yes, Mataji. नाहं वेदैर्न तपसा न दानेन न छेद्यया शक्य एवं विदो द्रष्टुं दृष्टवान् असि मां यथा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பக்தியின் மூலமாக. உன்னுடைய தெய்வீக கண்களால நீ காண்கின்ற கூடிய இந்த ரூபம் வேதங்களை கற்றுக்கொள்வதனாலயோ இல்ல கடும் தவம் செய்யறதுனாலயோ தானம் செய்வதனாலயோ வழிபாடு செய்யறதுனாலயோ புரிஞ்சுக்க முடியாது. இது பக்தினால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். சோ இதெல்லாம் மற்ற வழிகள் எல்லாம் உபயோகப்படாது. பக்தி தொண்டு மட்டுமே பகவானை அடைவதற்கு வழிவகுக்கும். 54வது ஸ்லோகம் மாதாஜி. भक्त्या च अनन्यया शक्य अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதங்களை கற்றுக்கொள்வதனாலும் தான தர்மங்களை பண்றதுனாலையும் உங்களை பார்க்க முடியாதுன்னா இப்ப யாருக்கு இது சாத்தியப்படும்னாக்க பக்தனுக்கு. உன் முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இப்படி நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இப்படியாக என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். இப்படி இருந்தாதான் பக்தி தொண்டால மட்டும்தான் பகவானை அடைய முடியும் அப்படின்றத சொல்றார். 55வது பதம் மாதாஜி. Yes, Mataji. मत्कर्म कृन्मत् परमो मद्भक्त संगवर्जितः निर्वैरः सर्वभूतेषु यस मां येति पांडव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னுடைய அன்பான அர்ஜுனா, யாரு தூய பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது. அனன்ய பக்தி பண்றாங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு மன யூகங்கள் கற்பனைகள் கிடையாது. அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இருக்காங்க. எனக்காகவே அவங்க என்ன பண்றாங்க, தன் வாழ்நாள் முழுவதையும் செயல்படுறாங்க. சோ இப்படி தனது வாழ்வின் பரம இலக்காக என்ன அவங்க வச்சுட்டு இருக்காங்க. மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாகவும் இருக்காங்க. அவங்கதான் கண்டிப்பாக என்னை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க உரைக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். முடிச்சுங்களா? எஸ். 11th chapter ஆயிடுச்சு. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். சோ இப்படியாக நம்ம 11வது அத்தியாயம் இன்னைக்கு பார்த்துட்டோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். பகவான் தன்னுடைய எங்கெல்லாம் அவரை வியாபித்திருக்காரு. இதுக்கு முந்தின விபீத யோகம் பார்த்தோம். அதுல அவருடைய குணங்கள் எல்லாம் சொன்னார், நான் இப்படி எல்லாம் இருக்கேன்னு. அது அப்படியே இங்க காட்டி கொடுத்திருக்காரு விஸ்வரூப தரிசனத்துல. நாளைக்கு நம்ம கடைசி அத்தியாயம், நாளைக்கு நம்மளோட கடைசி நாளும் கூட பக்தி யோகம் அப்படின்றது நாளைக்கு பார்க்க போறோம். 12வது அத்தியாயம்.
இருக்கிறதுலே கம்மியான ஸ்லோகம் வந்து பக்தி யோகம், புருஷோத்தம யோகம் 15வது அத்தியாயம் 20 ஸ்லோகங்கள் மட்டும்தான். ஸோ நாளையோட நம்மளோட கிளாஸ் முடியுது. அதுக்கப்புறமா சங்கீதா மாதாஜி வருவாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. யாருக்கும் எந்த கேள்விகள், கருத்துக்கள் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கமலா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.